வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களை நோக்கி வரும். அதனால சப்ஸ்கிரைப். அப்புறம் உங்ககிட்ட பேசியிருக்க என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மயக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது மயக்கத்தை பற்றி பார்க்க போகிறோமா? ஆமாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். நம்மளோட பிரெயின் வந்து கொஞ்சம் பெருசு. மற்ற 5 அறிவுடைய விலங்கோட நம்ம பிரெயின் கொஞ்சம் பெருசு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் என்ன மேட்ரு இருக்குன்னா, அந்த 5 அறிவு உள்ள விலங்குகள்லாம் தன்னை சுற்றி இருக்க என்விரான்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா அதால் சென்ஸ் பண்ண முடியும். நம்மளாலையும் அதுமாரி சென்ஸ் பண்ண முடியும். நம்ம என்விரான்மெண்ட்டில் நம்ம கிட்ட ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா நம்ம உடனே அதை சென்ஸ் பண்ணிடுவோம். சென்ஸ் பண்ணி என்ன ஆகும்னா, நம்மளோட பிளட் ப்ரெஷர் பிபி அதிகமாக ஆகும். பிளட் ப்ரெஷர் அதிகமாக ஆகுறனால என்ன ஆகுதுன்னா, நம்ம பிரெயினுக்கு நிறையாவே பிளட்டு போகும். இப்படி பிரெயினுக்கு நிறையா பிளட்டு போகிறனால நம்மளோட பிரெயின் நல்லா அலர்ட்டாக இருக்கும். சரி, இது ஏன் நடக்குதுன்னா, இப்போ நமக்கு ஆபத்து வந்துச்சு, உடனே நம்ம பாடி அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும். சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, அதை ஸ்டிமுலேட் பண்ணும். அதுக்கப்புறம் அட்ரினல் கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணும். இது ரெண்டுத்தையும் ஸ்டிமுலேட் பண்ண பிறகு நம்ம பாடி ப்ரிப்பேர்ட் ஆகிடும். என்ன ஆகும்னா, அந்த ஆபத்துகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கும். உடனே நம்ம தப்பிச்சு ஓடிடுவோம். அப்படி இல்லாட்டி அந்த ஆபத்து கூட நம்ம எதிர்த்து போராடுவோம், அதை ரெசிஸ்ட் பண்ணுவோம், அது கூட தாக்கு பிடிப்போம். இதுதான் பேசிக்காக நடக்கும். அப்புறமேட்டுக்கு அந்த ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், இல்லை சண்டை போட்டு ஜெயிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, நான் முதல் சொன்னேன், அதிகமான பிளட் உங்கள் பிரெயினுக்கு போவோம். பிளட் ப்ரெஷர் அதிகமான பிறகு இப்போ என்ன நடக்கும்னா, அந்த ஆபத்து முடிஞ்ச பிறகு அந்த பிளட் ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். சில நேரத்தில் ஓவராக குறைஞ்சிரும் பிளட் ப்ரெஷர். அப்படி பிளட் ப்ரெஷர் ஓவராக குறையிறனால என்ன நடக்குதுன்னா, உங்கள் பிரெயினுக்கு எனாஃபான ரத்தம் போகாது, அதாவது போதுமான அளவு பிளட்டு போகாது. இப்போ என்ன ஆகும்னா, உங்களோட கான்ஷியஸ்னஸ் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்கள் மயக்க போட்டு விழுந்துருவீங்க. இதுதான் பேசிக்காக நடக்கும். சரி, இது இருந்துட்டு போகுது. இப்போ இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அனிமல் எடுத்துப்போம். உதாரணத்துக்கு ஆடு எடுத்துப்போமே. மோஸ்ட் ஆஃப் த ஆடு மயக்கம் போடாது. ஆனால் மயக்கம் போட்டுச்சுன்னா ஒரு ஆடு, அது மயோக்ளோனிக் ஆடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா ஃபெயிண்டிங் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் மயக்கத்தை போய் ஃபெயிண்டிங் சொல்லுவாங்க. ஃபெயிண்டிங் கோட்ஸ்ன்னு அதை சொல்லுவாங்க, மயக்கம் போடுற ஆடை. அது ஒரிஜினலாகவே மயக்கம் போடாது. அதோட கால்கள்லாம் நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். ஸ்டிஃப் ஆகி அதெல்லாம் மூவ் பண்ண முடியாது, அப்படியே குப்பரக்க வந்த மாதிரி ஆகிடும். நம்ம அதை பார்க்கும்போது நம்ம ஏதோ அதை நினச்சிப்போம், தப்பாக ஏதோ ஆடு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அது ஒரிஜினலாகவே மயக்கம் போடல. இப்போ பேசிக்காகவே அனிமல் எடுத்தோன்னா, அனிமலோட மூளையோட நம்ம மூளை பெருசு, அனிமலுக்கு மூளை குட்டியாக தான் இருக்கும் நிறைய அனிமலுக்கு. அப்படி இருக்கும் போது ஏன் நம்மளோட க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் எடுத்துப்போமே, இவங்களுக்கு நம்மளோட பிரெயினுக்கு எவ்வளோ ரத்தம் போதோ அதோட கம்மியான ரத்தம் தான் இவங்களுக்கு ரத்தம் போகும். உதாரணத்துக்கு நம்ம பிரெயினுக்கு 20% பிளட்டு போகும் நம்ம ஹார்ட்லேருந்து. அதே நம்ம ரிலேட்டிவ்ஸுக்கு வெறும் லெஸ் தென் 7% தான் போகும். அப்புறம் இதுக்கும் கீழே சின்ன மூளை உள்ள அனிமல்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு லெஸ் தென் 1% பிளட்டு தான் போகும் ஹார்ட்லேருந்து. இப்படி இருக்கும் போது இதுமாரி உள்ள விலங்குகளுக்கெல்லாம் பிரச்சனையே வராது, ஏன் மயக்கமே வராது. என்னடா சொல்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுங்களுக்கு லெஸ் தென் 7 இல்லை லெஸ் தென் 1 தான் இவங்களுக்கு போகுது, இதுங்களுக்குன்னு சொல்லிட்டேன். சரி, இப்படி இருக்கும்போது அவங்களோட பிளட் ப்ரெஷரில் ஏதாச்சும் மாற்றம் அடைஞ்சால் கூட அவங்களோட பிரெயினுக்கு தேவையான ரத்தம் போயிட்டே தான் இருக்கும். அவங்க பிரெயின் கொஞ்சம் ரத்தத்தை தான் கேட்கும். அதே நம்ம பிரெயினும் அதிகமான ரத்தத்தை கேட்கும், 20% கேட்கும். இவங்களுக்குலாம் லெஸ் தென் 7 லெஸ் தென் 1லாம் இருக்குது. அதனால இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்க கான்ஷியஸ்னஸ்லேயே இருப்பாங்க. அந்த ஆபத்துகிட்ட இருந்து இவங்க தப்பிச்சு ஓடிடுவாங்க, இல்லை எதிர்த்து சண்டை போடுவாங்க. ஆனால் நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம். என்னடா சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் பயந்து அப்படியே உறைஞ்சி நிற்பாங்களே, அதுமாரி ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கு என்ன பேருனா டோனிக் இம்மொபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷங்களுக்கும் இது நடக்கும். மோஸ்ட்லி இது மிருகத்துக்கு தான் நடக்கும், ஆனால் மனுஷங்களுக்கு நடக்கும். சில பேர் பயந்துட்டு அப்படியே உறைஞ்சி போன மாதிரி நிற்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது டோனிக் இம்மொபிலிட்டி. இது பேர் உறைஞ்சி போயிடுவாங்க பயந்த பிறகு. கண்ணு லைட்டாக எரியுது, விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் நடக்குது. இப்போ என்னென்னா, ஏதோ ஒருத்தர் சொல்கிறேன் பாருங்கள், யாரோ ஒருத்தர் போய் பேய் படம் பார்க்குறாங்க. ஏன் யாரோ ஒருத்தர் நீங்கள் போய் பேய் படம் பார்க்குறீங்க? அப்படி பேய் படம் பார்க்கும்போது அதில் ஒரு விஷயத்த செஞ்சுருப்பாங்க.
ஜம்ப் ஸ்கேர் அப்படின்னு செஞ்சுருப்பாங்க. அது என்னன்னா திடீர்னு ஸ்க்ரீனில் மாற்றத்தை உண்டு பண்ணுறது. திடீர்னு உங்கள் முன்னாடி வந்து குதிச்சு ஒரு சவுண்டோட விசித்திரமான சவுண்டை பேன் கத்துற மாதிரி இருக்கும். நான் சொல்லும்போது காமெடியாக இருக்கும், படத்தில் சீரியஸாக இருக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் பயந்து போயிடுவீங்க, உங்களோட பிபி வந்து குறைய ஆரம்பிக்கும். சில பேர் வந்து மயக்கமே போட்டுருவாங்க இதுமாரி விஷயம் நடக்கும்போது. ஏன்னா அவங்க பிரெயினுக்கு ஒழுங்கான பிளட்டு போகாது அவங்க பிபி லோ ஆகும்போது. இது ஒரு விஷயம் இதான் நடக்குது. சரி, அதனால தான் சில பேர் பயப்படும் போது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறமேட்டுக்கு திரும்பி சொல்கிறேன், மோஸ்ட் ஆஃப் த அனிமலுக்கு வந்து மயக்கம் வந்து அவ்வளோவா வராது. ஆனால் நமக்கு மயக்கம் வந்துடும். இதில் வேசோவேகல் சைன்கோபி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன நடக்குதுன்னா, நீங்கள் வந்து பயந்து போகிறீங்க. அப்படி பயந்து போகும்போது உங்களோட ரத்தத்தோட அழுத்தம் பிபின்னு சொல்லுவாங்களே, பிபி வந்து குறைஞ்சிரும். இது வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் பயந்து போகும்போது நடக்காது இந்த வேசோவேகல் சைன்கோபி. இது வந்து எப்போ நடக்கும்னா, நீங்கள் அதிக நேரம் சூரியனில் நின்றுட்டுருப்பீங்க, சூரிய ஒளியில் அதிக நேரம் நின்றுட்டுருப்பீங்க வெளியே. அப்படி இருக்கும் போது இதுமாரி விஷயம்லாம் உங்களுக்கு நடக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும்ல. அதுக்கு காரணம் இதுதான். அப்புறம் சில நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆனைசைட்டி இதுமாரி விஷயத்தில் உங்களுக்கு இதுமாரி மயக்கம் வர வாய்ப்பு இருக்குது. அப்பயும் உங்களோட பிபி வந்து குறைஞ்சி உங்கள் பிளட்டில் உங்கள் பிரெயினுக்கு ஒழுங்கான பிளட்டு போகாது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நம்ம பிரெயினுக்கு பிளட்டு தேவை, 20% பிளட்டு தேவை நம்ம ஹார்ட்டில் இருந்து பிரெயினுக்கு போகணும். இதான் நான் சொல்கிறேன் தெளிவாக. சரி, இதுமாரி பிளட்டு நம்ம ஹார்ட்டில் இருந்து பிரெயினுக்கு போகாட்டி நமக்கு மயக்கம் வந்துடுது. அதான் பேசிக். சரி, இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கற்றுருப்போம். அது என்னன்னா, அனிமல்ஸுக்கு நிறைய நேரத்தில் மயக்கம் வராது, ஆனால் நமக்கு மயக்கம் வரும். ஓகே, அவ்வளோதான். இது ஏன் நமக்கு மட்டும் மயக்கம் வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து 2 காலில் நிற்போம், அனிமலில் 4 காலில் நிற்கும். இப்படி 2 காலில் நிற்கும் போது நம்ம ஹார்ட்டு கீழே இருக்கும், நம்ம பிரெயின் மேலே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஹார்ட் வந்து பிளட்டை வந்து பிரெயினுக்கு அனுப்பணும். அது வந்து அகெயின்ஸ்ட் கிராவிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா கீழேருந்து மேலே போதில் அது வந்து அகெயின்ஸ்ட் கிராவிட்டி. அதுமாரி இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்லாம் படாது, அதான் நடக்குது. அப்புறம் என்ன அனிமல் மட்டும் என்னடா அதுக்கும் அப்படி தானே இருக்குது? ஆமாம், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு. அனிமலுக்கும் பிரெயின் மேலே தான் இருக்குது, ஹார்ட்டு கீழே தான் இருக்குது. நான் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். அது என்னென்னா, நிறைய அனிமலோட பிரெயின் வந்து குட்டியாக இருக்கும், நம்மளோட பிரெயின் வந்து நல்லா படாவாக பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பிரெயினுக்கு நிறைய ரத்தம் தேவைப்படுது. அதனால் நம்மளோட பாடியில் ஏச்சும் பிபி சேஞ்ச் ஆனிச்சுன்னா நமக்கு மயக்கம் வரும். அனிமலுக்கு போகிற பிளட்டு வந்து கம்மி தான், பிரெயினுக்கு போகிற பிளட் வந்து கம்மி. ஏன்னா அதோட மூளை வந்து குட்டியாக இருக்கும், கொஞ்சமான பிளட்டு தான் அது வந்து எடுத்துக்கும். அது உடம்புல லெஸ் தென் 7, நம்ம க்ளோஸ்டஸ்ட் ரிலேட்டிவே லெஸ் தென் 7. அதுக்கும் கீழே உள்ள குட்டி விலங்குகள், குட்டி மூளை உள்ள விலங்குகள்லாம் லெஸ் தென் 1 தான் எடுக்கும். அதனால் மோஸ்ட் ஆஃப் த அனிமலுக்கு மயக்கம் வராது. ஓகே, இப்படி மயக்கம் போடுறனால நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா, நமக்கு ஏதாச்சும் நல்ல விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நல்லது மட்டும் இல்லை, கெட்டதும் இருக்குது. இப்படி நம்ம மயக்கம் போட்டு கீழே உழுவுறனால நம்ம ஹார்ட்டுக்கு ஒரு வேலை ஈஸியாக போகுது. அது என்னன்னா, நம்ம ஹார்ட் வந்து ஈஸியாக பிளட்டை வந்து பிரெயினுக்கு அனுப்பி விட்டுரும். அது வந்து கிராவிட்டியை எதிர்த்து பிளட்டை அனுப்ப தேவை இல்லை நம்ம கீழே விழுந்த பிறகு. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள நெகட்டிவ் மேட்ரு என்னென்னா, நம்ம கீழே உழுவுறோம். அப்படி உழுவும் போது மோசமான அடியெலாம் உழுவ வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு சீரியஸான அடி கூட உழுவும். அதனால இது ஒரு நெகட்டிவ் மயக்கத்தில். சரி, அப்புறம் இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். அப்புறம் யாரும் மறந்துடாதீங்க, என்ன தான் கவலை இருந்தாலும் அதை தூக்கி போட்டு மீச்சிட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் உங்களோட சக்ஸஸ் உங்ககிட்ட வரும். அப்புறம் நானும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மை மேஜிக்ஸ்.